பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் டச் பண்ணுங்க. வணக்கங்க. இன்னைக்கு ராகியில கீரை போட்டு மினி அடை ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 1 கப்பு கேழ்வரகு மாவு, 1/2 கப்பு கோதுமை மாவு, 1 வெங்காயம் பொடியாக அரிஞ்சது, 2 பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சது, 1 கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை இதையும் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கணும், 1/2 கப்பு ஜவ்வரிசி இதை ஊற வச்சுக்கணும். இப்போ இது எப்படி செய்யறது நான் காமிக்கிறேன். ஒரு பவுலில் கேழ்வரகு மாவு கூட இந்த கோதுமை மாவையும் கலந்துக்குவோம். அதுக்கப்புறம் வெங்காயம், இதையும் கலந்துக்குவோம். பச்சை மிளகாய், ஜவ்வரிசி, ஊற வச்சு ஜவ்வரிசி இலையை போட்டுக்குவோம். கீரையும் இதிலே போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கட்டியாக பிசைஞ்சுக்குவோம். தண்ணி மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றிக்கிங்க. ஒரு அடை தட்டுற அளவுக்கு இது கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சுக்குவோம். ஒரு தவாவை ஸ்டவ்வில் போட்டுக்குங்க. அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடேறினதும் இந்த மாதிரி ஒரு மோல்டிங் வச்சு, அது வந்து ஆம்லேட் மோல்டிங், இது அதில் வச்சு அழகாக ரவுண்டாக தட்டிக்குங்க. தவாவில் இந்த மாதிரி மினி மினியாக தட்டிக்கங்க. இதை லோ ஃப்ளேமில் வைங்க. நல்லா மொறு வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துட்டு இப்போ ஒரு சைடு நம்ம திருப்பி போட்டுக்குவோம். இப்போ மினி அடை நல்லா மொறு வெந்துச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். அருமையான ராகி கீரை மினி அடை ரெடி ஆயிடுச்சு. இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுக்கலாம். தேங்காய் சட்னியோ கார சட்னியோ தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் சுவையான சுலபமான ஆரோக்கியமான சமையலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.